ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன் நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்னா, குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதுவும் வாகன ஓட்டிகளுக்கு நல்லாவே தெரியும் இந்த டயத்தை எப்படி குவைத் ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 103 நபர்கள் இந்த மழையால் பாதிக்கப்பட்டு அங்கங்கே ஸ்டக்காகி நின்றுருந்தாங்க. இந்த 103 நபர்களையும் துரிதமாக குவைத் கவர்மெண்ட் காப்பாற்றியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வீடியோ காட்சிகளுமே குவைத்தினுடைய தேசிய பாதுகாப்பு படை வீரர்களாக வெளியிடப்பட்ட வீடியோஸ் எல்லாமே 103 நபர்கள் கிட்டத்தட்ட குவைத்தில் இந்த தண்ணீரில் மூழ்காமல் காப்பாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு தேசிய பாதுகாப்பு படை வீரர்கள் தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தினுடைய வானிலை மையம் கணித்த கணிப்பை விட அதிக மழையை கொடுத்து தீர்த்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. நேற்று ஒமான்லையும் இதே மாதிரியான ஹெவி ரெயின் அதிக மழை பெய்ஞ்சிருச்சு. அதில் கிட்டத்தட்ட 16 நபர்கள் உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி இப்போ சவுதியிலையும் நிறைய இடங்களில் மழை பெய்ஞ்சிட்டு இருக்கு. அங்கேயும் என்ன மாதிரியான நிலவரம் அப்படின்றது தெரியல. குவைத் கவர்மெண்ட் கொஞ்சம் துரிதமாகவே செயல்பட்டுருக்காங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக குவைத்தினுடைய ஒரு சில முக்கியமான செய்திகளுக்கு வந்துடுவோம். குவைத்தில் கிட்டத்தட்ட 2 வேக்சினேஷன் சென்டரை தற்காலிகமாக மூடியிருக்காங்க. மிஸ்ரீஃபில் இருக்கக்கூடிய வேக்சினேஷன் சென்டர், அதே போல் ஜாபர் பிரிட்ஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய டிரைவ் த்ரோ வேக்சினேஷன் சென்டரை தற்காலிகமாக மூடியிருக்கோம் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. அடுத்த அறிவிப்பு வரும்பொழுது கண்டிப்பாக நம்முடைய சேனலில் அப்டேட் பண்ணப்படும். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான செய்தி, உலக சுகாதார மையம் WHO 3வது அலை உலகம் முழுவதும் துவங்கிருச்சு அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலை வெளியிட்டிருக்காங்க. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சுகாதார அமைச்சர்களும் இதையே அவர்களுடைய அந்த பேச்சில் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மாஸ்க் அணியாமல் வெளியிடங்களுக்கு வரக்கூடாது, கூட்டங்களை தவிர்க்கணும் அப்படின்ட்டுலாம் சொல்லியிருக்காங்க. இந்தியாவினுடைய மேற்கு வங்காளம், கேரளா போன்ற பல மாநிலங்கள் லாக்டவுனை மறுபடியும் இம்போஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. மேற்கு வங்காளம் நாளையிலிருந்து பல கடைகளுக்கு அனுமதி இல்லை அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. முடிதிருத்தக்கூட கடை, அழகு நிலையங்கள் போன்ற சில கடைகளுக்கு நாளையிலிருந்து அனுமதி கிடையாதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. இதை ஏன் நம்ம அப்டேட் பண்ணுறோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் வெளிநாட்டிலிருந்து சென்ற நண்பர்கள் கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் அதிக தேவை இருக்குது. அடுத்ததாக குவைத் கவர்மெண்ட் லண்டனில் இருக்கக்கூடிய குவைத்திகளை உடனடியாக நாட்டுக்கு திரும்புங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா யூகேயில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கொரோனா தொற்றுக்கள் இப்போ பதிவாகிட்டு இருக்கு. உலக சுகாதார மையமும் பார்த்தீங்கன்னா 3வது அலை தொடங்கியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறதால உடனடியாக குவைத்திகள் நாட்டிற்கு திரும்பணும். அதே போல் குவைத்தில் இருக்கக்கூடிய குவைத்திகள் எந்த ஒரு பயணங்களையும் இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு செய்யக்கூடாது அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதே நிலைமை தான் வெளிநாட்டவர்களை பொறுத்த வரைக்கும். உலக சுகாதார மையம் 3வது அலை தொடங்கிருச்சு அப்படின்ட்டு சொன்னதுமே நிறைய நாடுகள் மீண்டும் லாக்டவுனை போடுவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.